10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2 கேட்கிறதா என் குரல். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். திருமூலர் தம் திருமந்திரத்தில் மூச்சுப் பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியுள்ளார். பிற்கால ஔவையார் தம் வாயுதாரணை என்னும் அதிகாரத்தில் வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்று பிற்கால ஔவையார் காற்றைச் சிறப்பித்துள்ளார். காற்றின் வேறு பெயர்கள்: வளி, தென்றல், புயல், சூறாவளி. காற்றானது பருவநிலை, சூழல், வீசும் வேகம் ஆகியவற்றிற்கேற்ப தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடைக்காற்று, மேல் காற்று, கீழ்காற்று, மென்காற்று, இளந்தென்றல், புழுதிக்காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய் காற்று, சுழல் காற்று, சூறாவளி காற்று என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. காற்று வீசுகிற திசையைக் கொண்டு தமிழர்கள் பெயர் சூட்டியுள்ளனர். கிழக்கு என்பதற்கு குணக்கு என்னும் பெயரும் உண்டு. கிழக்கில் இருந்து வீசும்போது கொண்டல் எனப்படுகிறது. கொண்டலாக வரும் காற்று குளிர்ச்சியையும் இன்பத்தையும் மழையையும் தருகிறது. கடல் பகுதிக்கு மேல் உள்ள மழை மேகங்களை சுமந்து வருவதால் மழைக்காற்று எனப்படுகிறது. மேற்கு என்பதற்கு குடக்கு என்னும் பெயரும் உண்டு. மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை எனப்படுகிறது. மேற்கிலிருந்து அதிக வலிமையோடு வீசுகிறது. வறண்ட நிலப்பகுதியில் இருந்து வீசுவதால் வெப்பக்காற்றாகிறது. வடக்கு என்பதற்கு வாடை என்னும் பெயரும் உண்டு. வடக்கில் இருந்து வீசும்போது வாடைக்காற்று எனப்படுகிறது. பனிப்பகுதியில் இருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதைக்காற்று எனவும் அழைக்கப்படுகிறது. தெற்கிலிருந்து வீசும்போது தென்றல் காற்று எனப்படுகிறது. மரம், செடி, கொடி, ஆறு, மலை, பள்ளத்தாக்கு என பல தடைகளை தாண்டி வருவதால் வேகம் குறைந்து இதமான இயல்பு கொள்கிறது. வண்டொடு புக்க மணவாய் தென்றல். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். பலபட்டடை சொக்கநாத புலவர் எழுதிய பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்னும் சிற்றிலக்கியத்தில் பெண்ணொருத்தி நந்தமிழும் தன்பொருணை நன்னதியும் சேர்பொறுப்பிற் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே என்று தூது செல்ல தென்றலை அன்போடு அழைக்கிறாள். பழங்காலத்தில் கடல் கடந்த பயணங்கள் அனைத்தும் காற்றினால் இயக்கப்பட்ட பாய்மரக் கப்பல்களால்தான் நிகழ்ந்தன. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக கலிஇயல் யானை கரிகால் வளவ. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இதனை இயற்றியவர் வெண்ணிக்குயத்தியார். கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய வெண்ணிக்குயத்தியார் வளி என குறிப்பிட்டு காற்றினை சிறப்பு செய்கிறார். கிபி முதல் நூற்றாண்டில் ஹிப்பாலஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் வழியை கண்டுபிடித்தார். அது முதல் யவனக் கப்பல்கள் விரைவாகவும் அதிகமாகவும் சேர நாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வந்து சென்றன. அந்த பருவக்காற்றுக்கு யவனர் அதை கண்டுபிடித்தவர் பெயராகிய ஹிப்பாலஸ் என்பதையே சூட்டினர். ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் வழியில் யவன கடல் வணிகம் பெருகிற்று. காற்று பருவ காலங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகின்றது. ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்றாகவும் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவக்காற்றாகவும் வீசுகிறது. இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மையாகும். இந்தியாவிற்கு தேவையான 70 விழுக்காடு மழையளவை தென்மேற்கு பருவக்காற்று கொடுக்கிறது. காற்றின் ஆற்றலை வளி மிகின் வளி இல்லை என்று புறநானூற்றில் ஐயூர் முடவனார் கூறியுள்ளார். மதுரை இளநாகனார் புறநானூற்றில் கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார். காற்றானது உயிர்வளி தந்து உயிர்களை காக்கின்றது. தாவரங்களின் ஒளிச்சேர்க்கையில் உணவு உற்பத்திக்கு உதவுகின்றது. விதைகளை எடுத்துச் சென்று பல இடங்களில் தூவுகின்றது. பூவின், தேனின், கனியின், தாவரத்தின், உயிரினத்தின் மணத்தை காற்று சுமந்து புவியின் உயிர்ச்சங்கிலித் தொடர் அறுபடாதிருக்க உதவுகிறது.
காற்று நவீன தொலைத்தொடர்பின் மையமாகவும் உள்ளது. காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் என்பது புதுமொழி. புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளமான காற்றை பயன்படுத்தி மின்னாற்றலை உருவாக்கும் போது நிலக்கரியின் தேவை குறைந்து கனிம வளங்கள் பாதுகாக்கப்பட காற்று காரணமாகிறது. உலகில் காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடமும் இந்தியாவில் தமிழகம் முதலிடமும் பெற்றுள்ளது. உலகில் காற்றை அதிகளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா 2ஆம் இடத்தில் உள்ளது. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் 5ஆம் இடம் பெறுவது காற்று மாசுபாடு ஆகும். காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. காற்றின் மேலடுக்கில் உள்ள ஓசோன் படலத்தின் மூலம் கதிரவனிடமிருந்து வரும் புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக காற்று விளங்குகிறது. குளிர்பதன பெட்டியில் இருந்து வெளியாகும் குளோரோஃப்ளோரோ கார்பன் என்னும் நச்சுக்காற்று ஓசோன் மண்டலத்தை ஓட்டையிடுகிறது. இதனை குறைக்கும் விதமாக தற்போது ஹைட்ரோ கார்பன் என்னும் குளிர்பதனி பயன்படுத்தப்படுகிறது. மனிதர்களின் நடவடிக்கைகளால் காற்றில் கலந்துவிடும் கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகியவை மழை பெய்யும் போது நீரில் கரைந்து விடுவதால் அமிலமழை பெய்கிறது. குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். பின் வருத்தங்கள்: மென்துகிலாய் உடல் வருடி, வாஞ்சையுடன் மனம் வருடி, பகலெரிச்சல், பணக்கவலை, பயக்குழப்பம். இப்பாடல் வரிகளை எழுதியவர் தேவக்கோட்டை வ. மூர்த்தி. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை, திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். தனிநாயக அடிகள் ஒன்றே உலகம் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். காற்றே வா, காற்றே வா, மகரந்தத் தூளைச் சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா, இலைகளின் மீதும் நீரலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. இப்பாடலை எழுதியவர் பாரதியார். சொல்லும் பொருளும்: மயலுறுத்து, மயங்கச்செய், பிராண ரசம், உயிர் வலி, லயத்துடன், சீராக. நூல்வெளி: மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடுதுயில் நீக்க பாடிவந்த நிலா, சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்டப் பெற்றவர். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். கவிஞர், கட்டுரையாளர், கேலிச்சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர். பாரதியார் சிறுகதை ஆசிரியர், இதழாளர். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களில் தந்தவர். இந்தியா சுதேசமித்திரன் முதலிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர். பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். பாரதியார் கவிதை தொகுப்பில் உள்ள காற்று என்னும் தலைப்பிலான வசன கவிதையின் ஒரு பகுதியே பாடமாக இடம்பெற்றுள்ளது. உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசனக்கவிதை எனப்படும். ஆங்கிலத்தில் புரோஸ் போயட்ரி என்றழைக்கப்படும் இவ்வடிவம் தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை லகுவாக கையாண்டுள்ளார். இவ்வசன கவிதையே புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. திக்குகள் எட்டும் சிதறித் தக்க தீம் தருகிட, தீம் தருகிட, தீம் தருகிட, தீம் தருகிட, பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது, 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 தாம் தருகிட. இப்பாடலை எழுதியவர் பாரதியார். முல்லைப்பாட்டு: நல்லோர் விரிச்சி கேட்டல், நனந்தலை உலகம் வளையி நேமியோடு, வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை, நீர்செல நிமிர்ந்த மாஅல் போல, பாடுஇமிழ் பனிக்கடல் பருகி வளன் ஏற்பு. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முல்லைப்பாட்டு. இப்பாடலை எழுதியவர் நப்பூதனார்.
சொல்லும் பொருளும் நனந்தலை உலகம் அகன்ற உலகம். நேமி வலம்புரிச் சங்கு. கோடு மலை. கொடுஞ்செலவு விரைவாகச் செல்லுதல். நறுவி நறுமணமுடைய மலர்கள். தூஉய் தூவி. விரிச்சி நற்சொல். சுவல் தோல். இலக்கணக் குறிப்பு: மூதூர் பண்புத்தொகை. உறுதுயர் வினைத்தொகை. கைதொழுது மூன்றாம் வேற்றுமைத் தொகை. தடக்கை உரிச்சொல் தொடர். பகுபத உறுப்பிலக்கணம்: பொறித்த பொறி கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் ஆ. பொறி பகுதி. இத் சந்தி. இத் இறந்தகால இடைநிலை. ஆ பெயரெச்ச விகுதி. ஐவகை நிலங்களுள் ஒன்று முல்லை. முதற்பொருள். முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும் ஆகும். முல்லை நிலத்தினுடைய நிலம் காடும் காடு சார்ந்த இடமும். பொழுது பெரும்பொழுது கார்காலம் ஆவணி புரட்டாசி. சிறுபொழுது மாலை. முல்லை நிலத்திற்குரிய கருப்பொருள் நீர் குறுஞ்சுனை நீர் காட்டாறு. முல்லை நிலத்திற்குரிய மரம் கொன்றை காயா குருந்தம். முல்லை நிலத்திற்குரிய பூ முல்லை பிடவம் தோன்றிப்பூ. முல்லை நிலத்திற்குரிய உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது காத்திருத்தல். நூல்வெளி. முல்லைப்பாட்டு பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. முல்லைப்பாட்டு 103 அடிகளைக் கொண்டது. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. முல்லை நிலத்தைப் பற்றி பாடப்பட்டது. பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு ஆகும். முல்லைப்பாட்டை எழுதியவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். புயலிலே ஒரு தோணி. புயலிலே ஒரு தோணி இந்நூலை எழுதியவர் ப. சிங்காரம். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை 2000 ஆண்டில் தொடங்கியது. புதுதில்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் 2004ஆம் ஆண்டு செப்டம்பரில் இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க 64 பெயர்களை பட்டியலிட்டுள்ளது. சார்க் அமைப்பில் இருக்கும் வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள் இந்த பெயர்களை வழங்கியுள்ளன. இதில் இந்தியா கொடுத்து ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பெயர்கள் அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல், கடைசியாக லெஹர். இன்னும் வர இருப்பவை மேக், சாகர், வாயு. கஜா புயலின் பெயர் இலங்கை தந்தது. பெய்ட்டி புயலின் பெயர் தாய்லாந்து தந்தது. நூல்வெளி. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. இந்நூல் ஆசிரியர் ப. சிங்காரம். காலம் 1920 முதல் 1987 வரை. இவர் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியைச் சேர்ந்தவர். வேலைக்காக இந்தோனேசியா சென்றார். மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றினார். இவர் அன்றைய சூழலில் அவருடைய சேமிப்பான 7,5 லட்சம் ரூபாயை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். பல்பல பலவின் பயங்கெழு கொள்ளி. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. நாமக்கல் மாவட்டத்தின் கொல்லிமலை. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழிவண்ணமே. இப்பாடல் வரிகளை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். அந்த இடம். காற்றே வா. உன்னை பாடாமல் இருக்க முடியாது. ஏனெனில் பாட்டின் மூல ஊற்றே நீதான். பொய்கையிடம் போனால் குளிர்ந்து போகிறாய். பூக்களைத் தொட்டால் நறுமணத்தோடு வருகிறாய். இப்பாடல் வரிகளை எழுதியவர் அப்துல் ரகுமான். நூலாசிரியர். குயில் பாட்டு பாரதியார். அதோ அந்த பறவை போல கா. முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை எஸ். ராமகிருஷ்ணன். கலைச்சொல் அறிவோம். ஸ்டோர்ம் புயல். டொர்னடோ சூறாவளி. டெம்பெஸ்ட் பெருங்காற்று. லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று. சீ பிரீஸ் கடற்காற்று. வேர்ல் விண்ட் சுழல் காற்று.
டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும் நிருமித்த உருவாக்கிய சமூகம் மக்கள் குழு விளைவு வளர்ச்சி அசதி சோர்வு ஆழிப்பெருக்கு கடல்கோள் மேதினி உலகம் ஊழி நீண்டதொரு காலப்பகுதி உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை மா விலங்கு தொன்மை பழமை திங்கள் நிலவு கொங்கு மகரந்தம் அலர் மலர்தல் திகிரி ஆணைச்சக்கரம் பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில் மேரு இமயமலை நாமநீர் அச்சம் தரும் கடல் அழி கருணை தார் மாலை ஞாயிறு கதிரவன் காணி நில அளவை குறிக்கும் சொல் மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள் சித்தம் உள்ளம் கேணி கிணறு இயன்றவரை முடிந்தவரை ஒருமித்து ஒன்றுபட்டு ஔடதம் மருந்து மாசற குற்றம் இல்லாமல் சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால் தேசம் நாடு தூற்றும்படி இகழும்படி மூத்தோர் பெரியோர் மேதைகள் அறிஞர்கள் மாற்றார் மற்றவர் நெறி வழி வற்றாமல் குறையாமல் நன்றியறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை ஒப்புரவு எல்லாரையும் சமமாகப் பேணுதல் நட்டல் நட்பு கொள்ளுதல் நந்தவனம் பூஞ்சோலை பார் உலகம் பண் இசை இளைத்து பதித்து வானம் ஆகாயம் வானம் வெடி பனி வேலை பனி குளிர்ச்சி விலை பொருளின் மதிப்பு விலை உண்டாக்குதல் விளை விரும்பு இலை செடியின் இலை இலை நூல் இலை இலை மெலிந்து போதல் சிரம் தலை பறவை கடல் மல்லெடுத்த வலிமை பெற்ற சமர் போர் நல்கும் தரும் கழனி வயல் மரம் வீரம் எக்களிப்பு பெருமகிழ்ச்சி களம் கப்பல் ஆழி கடல் கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி மின்னல் வரி மின்னல் கோடு அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துகள் மெய் உண்மை தண்டருள் குளிர்ந்த கருணை கூர் மிகுதி செம்மையருக்கு சான்றோருக்கு ஏவல் தொண்டு பராபரமே மேலான பொருளே பணி தொண்டு எய்தும் கிடைக்கும் எல்லாரும் எல்லா மக்களும் அல்லாமல் அதைத் தவிர சுயம் தனித்தன்மை உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை அஞ்சினர் பயந்தனர் கருணை இரக்கம் வீழும் விழும் ஆகாது முடியாது நீள் நிலம் பரந்த உலகம் முற்றும் முழுவதும் மாரி மழை கும்பி வயிறு பூதலம் பூமி பார் உலகம் டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும் ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும் விரதம் நோன்பு குறி குறிக்கோள் பொழிகிற தருகின்ற நெறி வழி ஒப்புமை இணை அற்புதம் வியப்பு முகில் மேகம் உபகாரி வள்ளல் ஈன்று தந்து கொம்பு கிளை அதிமதுரம் மிகுந்த சுவை
களித்திட மகிழ்ந்திட நச்சரவம் விடமுள்ள பாம்பு விடுதி தங்கும் இடம் பரவசம் மகிழ்ச்சிப் பெருக்கு துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல் சிற்றில் சிறு வீடு கல் அலை கற்குகை யாண்டு எங்கே ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு சூரன் வீரன் பொக்கிஷம் செல்வம் சாஸ்தி மிகுதி விஸ்தாரம் பெரும் பரப்பு வாரணம் யானை பரி குதிரை சிங்காரம் அழகு கமுகு பாக்கு மதலை தூண் நெகிழி தீச்சுடர் அழுவம் கடல் சென்னி உச்சி உறவு நீர் பெருநீர் பரப்பு கரையும் அலைக்கும் வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம் உரு அழகு போல பிளக்க வங்கூல் காற்று நீகான் நாவாய் ஓட்டுபவன் எல் பகல் கோடு உயர் கரை உயர்ந்த மாட ஒள்ளெரி கலங்கரை விளக்கம் எத்தனிக்கும் முயலும் வெற்பு மலை களனி வயல் நிகர் சமம் பரிதி கதிரவன் அன்னதோர் அப்படி ஒரு கார்முகில் மழைமேகம் துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார் வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம் கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும் விச்சை கல்வி பிரம்மாக்கள் படைப்பாளர்கள் நெடி நாற்றம் மழலை குழந்தை மணப்பு அழகு பூரிப்பு மகிழ்ச்சி மேனி உடல் வன்கீரை வளமான கீரை முட்டப்போய் முழுதாகச் சென்று பரி குதிரை கால் வாய்க்கால் குதிரையின் கால் மறித்தல் தடுத்தல் எதிரிகளைத் தடுத்து தாக்குதல் மாரி மழை வறந்திருந்த வறண்டிருந்த புகாவாக உணவாக மடமகள் இளமகள் நல்கினாள் கொடுத்தாள் முன்றில் வீட்டின் முன் இடம் குழி நில அளவை பெயர் சான் நீட்டல் அளவை பெயர் மணி முற்றிய நெல் சீலை புடவை மடை வயலுக்கு நீர் வரும் வழி கழலுதல் உதிர்தல் சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்து கொள்ளும் துணிச்சுருள் வையம் உலகம் வெய்ய வெப்பக்கதிர் வீசும் சுடர் ஆழியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால் இடர் ஆழி துன்பக்கடல் சொல் மாலை பாமாலை தகளி அகல் விளக்கு ஞானம் அறிவு நாரணன் திருமால் இடர் துன்பம் வித்து விதை ஈன பெற நிலன் நிலம் களை வேண்டாத செடி பைங்கூழ் பசுமையான பயிர் வன்சொல் கடுஞ்சொல் சாந்தம் அமைதி மகத்துவம் சிறப்பு பேதங்கள் வேறுபாடுகள் தாரணி உலகம் தத்துவம் உண்மை இரக்கம் கருணை டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் 8ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும் நிரந்தரம் காலம் முழுமையும் வைப்பு நிலப்பகுதி சூழ்கலி சூழ்ந்துள்ள அறியாமை இருள் வன்மொழி வளமிக்க மொழி இசை புகழ் தொல்லை பழமை துன்பம் விசும்பு வானம் மயக்கம் கலவை இருதினை உயர்தினை அஃறிணை வழாமை தவறாமை மரபு
வழக்கம், திரிதல், மாறுபடுதல். செய்யுள், பாட்டு, தழால், தழுவுதல், பயன்படுத்துதல். ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். தூண்டுதல், ஆர்வம் கொள்ளுதல். ஈரம், இரக்கம். முழவு, இசைக்கருவி. பயிலுதல், படித்தல். நாணம், வெட்கம். செஞ்சொல், திருந்திய சொல். நன்செய், நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். பொன்செய், குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வள்ளைப்பாட்டு, நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல். முகில், மேகம். கெடிக்கலங்கி, மிக வருந்தி. சம்பிரமுடன், முறையாக. சேகரம், கூட்டம். விண்ணம், சேதம். வாகு, சரியாக. காலன், யமன். மெத்த, மிகவும். காங்கேய நாடு, கொங்கு மண்டலத்தின் 24 நாடுகளுள் ஒன்று. தீர்வன, நீங்குபவை. உவசமம், அடங்கி இருத்தல். நிழல் இகழும், ஒளி பொருந்திய. பேர்தற்கு, அகற்றுவதற்கு. திரியோக மருந்து, 3 யோக மருந்து. தெளிவு, நற்காட்சி. திறத்தன, தன்மையுடையன. கூற்றவா, பிரிவுகளாக. பூணாய், அணிகலன்களை அணிந்தவளே. பிணி, துன்பம். ஓர்தல், நல்லறிவு. பிறவார், பிறக்க மாட்டார். நித்தம் நித்தம், நாள்தோறும். மட்டு, அளவு. சுண்ட, நன்கு. வையம், உலகம். பேணுவையேல், பாதுகாத்தால். திட்டுமுட்டு, தடுமாற்றம். கலன், அணிகலன். முற்ற, ஒளிர. தடம், அடையாளம். அகம்பாவம், செருக்கு. பண், இசை. கனகச்சுனை, பொன்வண்ண நீர்நிலை. மதவேழங்கள், மத யானைகள். முரளும், முழங்கும். பலவை, முதிர்ந்த மூங்கில். அளந்தவர், வறியவர். செராமை, வெறுக்காமை. நோன்றல், பொறுத்தல். போற்றார், பகைவர். கிளை, உறவினர். பேதையார், அறிவற்றவர். மறாமை, மறவாமை. பொறை, பொறுமை. வாரி, வருவாய். எஞ்சாமை, குறைவின்றி. முட்டாது, தட்டுப்பாடின்றி. ஒட்டாது, வாட்டம் இன்றி. வைகுக, தங்குக. ஓதை, ஓசை. வெறி, அஞ்சி. யாணர், புது வருவாய். கனத்த மழை, பெருமழை. மறலி, காலன். கரி, யானை. தூறு, புதர். அருவர், தமிழர். உடன்றன, சினந்து எழுந்தன. வலிவர், நழுவி ஓடுவர். பிலம், மலைக்குகை. மண்டுதல், நெருங்குதல். இறைஞ்சினர், வணங்கினர். முளை, மலைக்குகை. சீவன், உயிர். சத்தியம், உண்மை. ஆனந்த தரிசனம், மகிழ்வான காட்சி. வையம், உலகம். சபதம், சூளுரை. மோகித்து, விரும்பி. நமன், யமன். சித்தம், உள்ளம். நம்பர், அடியார். நாணாமே, கூசாமல். உய்மின், ஈடேறுங்கள். ஈயில், வணங்கினால். படமாடக் கோயில், படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். பகராய், தருவாய். ஆனந்த வெள்ளம். இன்பப் பெருக்கு. பராபரம், மேலான பொருள். அறுத்தவருக்கு, நீக்கியவருக்கு. நிறை, மேன்மை. பொறை, பொறுமை. மையல், விருப்பம். ஓர்ப்பு, ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு, பொறாமை. மதம், கொள்கை.
இகல் பகை மன்னும் நிலை பெற்ற. டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் 9ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும். குறம் பல்லு சிற்றிலக்கிய வகைகள் 3 துறை தாழிசை விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம் சிந்தாமணி சிதறாத மணி சீவக சிந்தாமணி. சிந்து ஒரு வகை இசைப்பாடல். முக்குணம் 3 குணங்கள். சத்துவம் அமைதி மேன்மை. ராசசம் போர் தீவிரமான செயல்களை குறிக்கும். தாமசம் சோம்பல் தாழ்மை. வண்ணங்கள் 5 வெள்ளை சிவப்பு கருப்பு மஞ்சள் பச்சை. வண்ணம் 100. குரில் அகவல் தூங்கிசை வண்ணம் முதலாக இடை மெல்லிசை வண்ணம் ஈறாக 100. ஊனரசம் குறையுடைய சுவை. நவரசம் வீரம் அச்சம் இளிப்பு வியப்பு காமம் அவலம் கோபம் நகை சமநிலை ஆகிய 9 சுவை. வனப்பு அழகு குந்த உட்கார கந்தம் மனம் மிசை மேல். விசனம் கவலை மா வண்டு மது தேன் வாவி பொய்கை வளர்முதல் நெற்பயிர் தரளம் முத்து பணிலம் சங்கு வரம்பு வரப்பு. களை கரும்பு கா சோலை குலை சிறு கிளை அரும்பு மலர் மொட்டு மாடு பக்கம். நெருங்கு வலை நெருங்குகின்ற சங்குகள். கோடு குளக்கரை ஆடும் நீராடும். மேதி எருமை துதைந்து எழும் கலக்கி எழும். கன்னி வாழை இளமையான வாழை மீன்கள். சூடு நெல் அரிக்கட்டு கரிவலை சங்கு வேரி தேன் பகடு எருமைக்கடா பாண்டில் வட்டம். சிமயம் மலையுச்சி நாளிகேரம் தென்னை நரந்தம் நாரத்தை கோழி அரசமரம். சாலம் ஆச்சா மரம் தமாலம் பச்சிலை மரம். இரும்போந்து பருத்த பனைமரம். சந்து சந்தன மரம். நாகம் நாகமரம் காஞ்சி ஆற்றுப்பூவரசு. யாக்கை உடம்பு புணரியோர் தந்தவர். புன்புலம் புல்லிய நிலம். தாட்கு முயற்சி ஆளுமை. தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே குறைவில்லாது நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாது புகழ் உடையவர்களாக இருப்பார்கள். சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள். பாடைமாக்கள் பழமொழி பேசும் மக்கள். குழீஇ ஒன்று கூடி. தோம் குற்றம் கோட்டி மன்றம். பொலம் பொன் வேதிகை திண்ணை. தூணம் தூண். தாமம் மாலை கதலிகை கொடி சிறு சிறு கொடிகளாக பல கொடிகள் கட்டியது. காலூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம் துணியாலான கொடி. வசி மழை செற்றம் சினம் கலாம் போர். துருத்தி ஆற்றிடைக்குறை ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. கலர் நிலம் பண்படாத நிலம். நவிலல் சொல்லல் வையம் உலகம் மாக்கடல் பெரிய கடல். இயற்றுக செய்க மின்னாலை மின்னலை போன்றவளை. மின்னாள் ஒளிரமாட்டாள். தணல் நெருப்பு தாழி சமைக்கும் கலன். அனித்து அருகில் தவிர்க்க ஒணா தவிர்க்க இயலாத. யாண்டும் எப்பொழுதும் மூவாது முதுமை அடையாமல். நாறுவ முளைப்பு தாவா கெடாதிருத்தல்.
மைவனம் மலைநெல் முருகியம் குறிஞ்சிப்பாறை பூஞ்சினை பூக்களை உடைய கிளை சிறை இறகு சாந்தம் சந்தனம் பூவை நாகணவாய்ப் பறவை பொலம் அலகு கடறு காடு முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள் பொலி தானியக் குவியல் உலை ஒருவகை மான் வாய் வெரீஇ சோர்வாய் வாய்க்குளர்தல் குருளை குட்டி இணைந்து துன்புறுதல் உயங்குதல் வருந்துதல் படிக்கு உற நிலத்தில் விழ கோடு கொம்பு கல் மலை முருகு தேன் மணம் அழகு மல்லல் வளம் செரு வயல் கரிக்குருத்து யானை தந்தம் போர் வைக்கோற் போர் புரைதப குற்றமின்றி தும்பி ஒருவகை வண்டு துவரை பவளம் மறை தாமரை மலர் விசும்பு வானம் மதியம் நிலவு தீபம் விளக்கு சதிர் நடனம் தாமம் மாலை தெங்கு தேங்காய் இசை புகழ் வருக்கை பலாப்பழம் நெற்றி உச்சி மால்வரை பெரிய மலை மடுத்து பாய்ந்து கொழுநிதி திரண்ட நிதி மருப்பு கொம்பு வெறி மணம் கழனி வயல் செறி சிறந்த இரிய ஓட சூழ் கரு அடிசில் சோறு மடிவு சோம்பல் கொடியனார் மகளிர் நற்றவம் பெருந்தவம் வட்டம் எல்லை வெற்றம் வெற்றி அல்லல் சேறு பழனம் நீர்மிக்க வயல் வெரீஇ அஞ்சி பார்ப்பு குஞ்சு புரிசை மதில் அணங்கு தெய்வம் சில்காற்று தென்றல் புழை சாளரம் மாகால் பெருங்காற்று முன்னீர் கடல் பனை முரசு கயம் நீர்நிலை ஓவு ஓவியம் நியமம் அங்காடி விண் வானம் ரவி கதிரவன் கமுகு பாக்கு அறம் நற்செயல் வெகுளி சினம் ஞானம் அறிவு விரதம் மேற்கொண்ட நன்னெறி நசை விருப்பம் நல்கல் வழங்குதல் பிடி பெண் யானை வேலம் ஆண் யானை யா ஒருவகை மரம் பாலை நிலத்தில் வளர்வது பொழிக்கும் உரிக்கும் ஆறு வழி டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும் துய்ப்பது கற்பது தருதல் மேவலால் பொருந்துவதால் பெறுதலால் மயலுறுத்து மயங்கச்செய் பிராணரசம் உயிர்வலி லயத்துடன் சீராக நனந்தலை உலகம் அகன்ற உலகம் நேமி சக்கரம் கோடு மலை கொடுஞ்செலவு விரைவாகச் செல்லுதல் நறுவி நறுமணமுடைய மலர்கள் தூஉய் தூவி விரிச்சி நற்சொல் சுவல் தோல் அருகுர அருகில் முகமன் ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள் அசைஇ இளைப்பாரி கடும்பு சுற்றம் ஆரி அருமை வயிரியம் கூத்தர் இரடி திணை அல்கி
தங்கி நரலும் ஒலிக்கும் படுகர் பள்ளம் வேவை வெந்தது பொம்மல் சோறு சுடினும் சுட்டாலும் மாளாத தீராத மாயம் விளையாட்டு விசும்பு வானம் ஊழி யுகம் ஊழ் முறை தன்பெயல் குளிர்ந்த மலை ஆர்த்தருபு வெள்ளத்தில் மூழ்கிக் கிடந்த பீடு சிறப்பு ஈண்டி செறிந்து திரண்டு கேள்வியினான் நூல் வல்லான் கேண்மையினான் நட்பினன் தார் மாலை முடி தலை முனிவு சினம் அகத்து உவகை மனமகிழ்ச்சி தமர் உறவினர் நீபவனம் கடம்பவனம் மீனவன் பாண்டிய மன்னன் கவரி சாமரை கவரிமானின் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம் நுவன்ற சொல்லிய என்னா அசிச்சொல் பண்டி வயிறு அசும்பிய ஒளி வீசுகிற முச்சி தலையுச்சி கொண்டை சுண்ணம் நறுமணப் பொடி காருகர் நெய்பவர் சாலியர் தூசு பட்டு துகிர் பவளம் வெறுக்கை செல்வம் நொடை விலை பாசவர் வெற்றிலை விற்போர் ஓசுனர் எண்ணெய் விற்போர் கண்ணுள் வினைஞர் ஓவியர் மண்ணீட்டாளர் சிற்பி கிளி துணி சேக்கை படுக்கை யாக்கை உடல் பிணித்து கட்டி வாய்ந்த பயனுள்ள இளங்கூழ் இளம்பயிர் தயங்கி அசைந்து காய்ந்தேன் வருந்தினேன் கொம்பு கிளை புழை துளை கான் காடு தேம்ப வாட அசும்பு நிலம் உய்முறை வாழும் வழி ஓர்ந்து நினைத்து கடிந்து விளக்கி உவமணி மணமலர் படலை மாலை துணர் மலர்கள் டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் 11ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும் பால் வகை இயல்பு இலக்கணம் மாடம் மாளிகை அமை மூங்கில் ஆரளி மொய்க்கின்ற வண்டு இந்துளம் இந்தளம் எனும் ஒரு வகை பண் இடங்கனி சங்கிலி உளம் உள்ளான் என்ற பறவை சலசவாவி தாமரை தடாகம் தரளம் முத்து வட ஆரைநாடு திருமலை கா சோலை முகில் தொகை மேகக்கூட்டம் மஞ்சை மயில் கொண்டல் கார்கால மேகம் மண்டலம் உலகம் வாவித்தரங்கம் குளத்தில் எழும் அலை அணியுலாம் வண்டு மொய்க்கின்ற தென் ஆரைநாடு குற்றாலம் காயா கொன்றை நெய்தல் முல்லை தளவம் பிடவம் மழைக்கால மலர்கள் போது மொட்டு அலர்ந்து மலர்ந்து கவினி அழகுற புயம் தோல் வரை மலை வண்ணம் அழகு கழுகாசலம் கழுகுமலை துஜஸ்தம்பம் கொடிமரம் சலராசி கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள் விலாசம் அழகு நூபுரம் சிலம்பு மாசுணம் பாம்பு இஞ்சி மதில் புயல் மேகம் கரங்கும் சுழலும் சிதவல் தலைப்பாகை தண்டு ஊன்றுகோல் தமியர் தனித்தவர் முனிதல் வெறுத்தல் துஞ்சல்
சோம்பல், அயர்வு, சோர்வு, மாட்சி, பெருமை, நோன்மை, வலிமை, தாள், முயற்சி, பிரசம், தேன். புடைத்தல், கோல் கொண்டு மிரட்டுதல். கொழுநன் குடி, கணவனுடைய வீடு. வரன், வறுமை, கொழுஞ்சோறு, பெருஞ்செல்வம். உள்ளாள், நினையாள், மதுகை, பெருமிதம். இகக்கும், நீக்கும், இழுக்கு, குற்றம். வினாயவை, கேட்டவை. வரை, மலை, கம்பளை, பேரொளி. புடவி, உலகம். எய்தல், அடைதல். துன்ன, நெருங்கிய. வாரணம், யானை. பூரணம், நிறைவு. நல்கல், அளித்தல். வதுவை, திருமணம். கோன், அரசன். மறுவிலா, குற்றம் இல்லாத. தெண்டிரை, தெள்ளிய நீரலை. விண்டு, திறந்து. மண்டிய, நிறைந்த. தீன், மார்க்கம். கொண்மூ, மேகம். விசும்பு, வானம். சமம், போர். அரவம், ஆரவாரம். ஆயம், சுற்றம். தழலை, தட்டை. பறவைகளை ஓட்டும் கருவிகள். கொத்து, பூமாலை. குழல், கூந்தல். கோலத்து நாட்டார், கலிங்க நாட்டார். வரிசை, சன்மானம். நாங்கூல், மண்புழு. காயல், வெகுண்டாள். அயன், பிரமன். மால், விஷ்ணு. ஆளாளம், நஞ்சு. அந்தம், முடிவு. ஓதுக, சொல்க. முழக்கம், ஓங்கி உரைத்தல். கனிகள், உலோகங்கள். மணி, மாணிக்கம். படிகம், பளபளப்பான கல். படி, உலகம். மீட்சி, விடுதலை. நவை, குற்றம். பதி, நாடு. பிழைப்பு, வாழ்தல். நிரயம், நரகம். ஒரீஇய, நோய் நீங்கிய. புரையோர், சான்றோர். யாணர், புது வருவாய். மருண்டெனன், வியப்படைந்தேன். மன்னுயிர், நிலைபெற்றுள்ள உயிர்த்தொகுதி. தண்டா, ஓயாத. கடுந்துப்பு, மிகு வலிமை. ஏமம், பாதுகாப்பு. ஒடியா, குறையா. நயந்து, விரும்பிய. கடிநகர், காவல் உடைய நகரம். காண்டி, காண்க. பூம்பராகம், பூவிலுள்ள மகரந்தம். ஆசு இலா, குற்றம் இலாத. தோட்டி, துரட்டி. அயம், ஆடு, குதிரை. புக்கவிட்டு, போகவிட்டு. சீரிய தூளி, நுண்ணிய மணல். சிறுகால், வாய்க்கால். பரல், கல். முன்னீர் மடு, கடலாகிய நீர்நிலை. அண்ட யோனி, ஞாயிறு. சாடு, பாய். ஈட்டியது, சேகரித்தது. எழிலி, மேகம். நாங்கூல் புழு, மண்புழு. ஓவா, ஓயாத. பாடு, உழைப்பு. வேதித்து, மாற்றி. டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும். பொதுப்பெயல், புதுமழை. ஆர்களி, வெள்ளம். கொடுங்கோல், வளைந்த கோல். புலம்பு, தனிமை. கன்னி, தலையில் சூடும் மாலை. கவுள், கன்னம். மா, விலங்கு. அமலன், ராமன். இளவல், தம்பி. நளிர்கடல், குளிர்ந்த கடல். துன்பு, துன்பம். உன்னேல், எண்ணாதே. அனகன், ராமன். உவா, அமாவாசை. உடுபதி, சந்திரன். செற்றார், பகைவர்.
கிளை உறவினர் வாயிலோயே வாயில் காப்போனே வள்ளியோர் வள்ளல்கள் வயங்குமொழி விளங்கும் சொற்கள். வித்தி விதைத்து உள்ளியது நினைத்தது உரன் வலிமை வருந்தலை வெறுமையான இடம் காவினம் கட்டிக்கொள்ளுதல் கலன் யாழ் கலப்பை கருவிகளை வைக்கும் பை மழு கோடரி. மலிவிழா விழாக்கள் நிறைந்த மட நல்லார் இளமை பொருந்திய பெண்கள் கலிவிழா எழுச்சி தரும் விழா பலிவிழா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா ஒளிவிழா ஆரவார விழா வேட்டம் மீன்பிடித்தல் களி உப்பங்களி செரு வயல். கொள்ளை விளை என்றூ சூரியனின் வெப்பம் விடர மழை வெடிப்பு கதழ் விரைவு உமணர் உப்பு வணிகர் எல்வளை ஒளிரும் வளையல் தெளிர்ப்ப ஒளிப்பு விழிஅறி குரல் கேட்ட. ஞமலி நாய் வெரீஇய அஞ்சிய மதற்கயல் அழகிய மீன் புனவன் கானவன் அல்லல் சேறு பகடு எருது புரிகுழல் சுருண்ட கூந்தல் களை மூங்கில். கண் கணு விரல் ஆடவர் கைப்பெரு விரல் உத்தரப் பலகை மேல் இடும் பலகை பூதர் ஐம்பூதங்கள் ஓவிய விதானம் ஓவியம் தீட்டப்பட்ட பந்தல் நித்திலம் முத்து விருந்து புதுமை மன்னிய கழுவிய. நாவலம் பொலம் சாம்பூந்தம் என்னும் உயர்ந்த வகை பொன் தலைக்கோல் நாடகக் கணிகையர் பெரும் பட்டம் ஓடை முகப்படாம் அரசு உவா பட்டத்து யானை பரசினர் வாழ்த்தினர் பல்இயம் இன்னிசைக் கருவி குயிலுவ மாக்கள் இசைக்கருவிகள் வாசிப்போர். தோரிய மகளிர் ஆடலில் தேர்ந்த பெண்கள் வாரம் தெய்வப் பாடல் ஆமந்திரிகை இடக்கை வாத்தியம் இலைப்பூங்கோதை அரசன் அணிந்துள்ள பச்சை மாலை களஞ்சூ ஒருவகை எடை அளவு நகை சிரிப்பு இளிவரல் சிறுமை. மருட்கை வியப்பு பெருமிதம் பெருமை வெகுளி சினம் உவகை மகிழ்ச்சி காய்நெல் விளைந்த நெல் மா ஒரு நில அளவு செரு வயல் தமித்து தனித்து. புக்கு புகுந்து யாத்து சேர்த்து நந்தும் தழைக்கும் வரிசை முறைமை கல் ஒளிக்குறிப்பு பரிவு அன்பு தப கெட பிண்டம் வரி நச்சின் விரும்பினாள். உண்ணவிர் எண்ணாதீர்கள் பிணித்தமை கட்டியமை நீச இழிந்த நேசம் அன்பு வள்ளியதை உறுதியை ஓர்மின் ஆராய்ந்து பாருங்கள் பாதகர் கொடியவர் குழுமி ஒன்று கூடி. பழிப்புரை இகழ்ச்சியுரை ஏதமில் குற்றமில்லாத ஊன்ற அழுந்த மாற்றம் சொல் நுவன்றிலர் கூறவில்லை வளமலை வளமான நாடு கலாஅன் மலைப்பக்கம் கலிங்கம் ஆடை. சுரும்பு வண்டு நாகம் சுரப்புன்னை நாகப்பாம்பு பிறங்கு விளங்கும் பரம்பு பரம்புமலை கரங்கு ஒலிக்கும் வாளுலை வெண்மையான தலையாட்டம் மருள வியக்க நிழல் ஒளி வீசும்.
நீலம் நீலமணி ஆலமர் செல்வன் சிவபெருமான் அமர்ந்தனன் விரும்பினன் சாவம் வில் மால்வரை பெரியமலை கரவாது மறைக்காது துஞ்சு தங்கு நளிசினை செறிந்த கிளை போது மலர் கஞலிய நெருங்கிய நாகு இளமை குறும்பொறை சிறுகுன்று கோடியர் கூத்தர் மலைதல் போரிடல் உறழ் செறிவு நுகம் பாரம்